ரூஸ்டர் லைவ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிலத்தில் இருந்து நிலத்தில் உள்ள இலக்கை தாக்கி அளிக்கும் மேம்படுத்தப்பட்ட பிரம்மோஸ் ஏவுகணையை இந்திய பாதுகாப்புத்துறை வெற்றிகரமாக பரிசோதித்துள்ளது. அந்தமான் நிக்கோபாரில் நடைபெற்ற இந்த பரிசோதனையில் மிக துல்லியமாக குறிவைக்கப்பட்ட இலக்கை தாக்கி அளித்ததாக பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இந்த பரிசோதனையை விமானப்படை தளபதி VR சௌத்ரி நேரில் பார்வையிட்டு ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டதற்கு அதிகாரிகளுக்கு பாராட்டு தெரிவித்தார். நாடு முழுவதும் தற்போது நடைமுறையில் உள்ள அனைத்து கொரோனா கட்டுப்பாடுகளையும் மார்ச் 31க்குள் முடித்துக் கொள்ளலாம் என்று மத்திய அரசு தரப்பில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அனைத்து மாநில அரசுகளுக்கும் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் செயலாளர் அஜய் பல்லா கடிதம் எழுதியுள்ளார். நாடு முழுவதும் கொரோனா பெருந்தொற்றின் பாதிப்பு வெகுவாக குறைந்து வருவதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இலங்கையில் நிலவும் பொருளாதார வீழ்ச்சியின் எதிரொலியாக இலங்கை நாட்டிலிருந்து பல பேர் அகதிகளாக வேறு நாடுகளுக்கு படையெடுத்து வரும் நிலையில் அங்கிருந்து பலர் அகதிகளாக தமிழகத்தின் தனுஷ்கோடிக்கு வரக்கூடும் என்பதால் சர்வதேச கடல் எல்லையில் கண்காணிப்பை தீவிரப்படுத்த தமிழக கடலோர காவல்படை திட்டமிட்டுள்ளனர். பாதுகாப்புத்துறைக்கு சிறு குறு மற்றும் தொடக்கநிலை தொழில் நிறுவனங்களிடம் இருந்து பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 380 கோடி ரூபாய் மதிப்பிலான பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்க ஒப்புதல் அளித்துள்ளது ராணுவ கொள்முதல் கவுன்சில். இதன் மூலம் நாட்டில் உள்ள சிறு குறு தொழிலாளர்களுக்கு உதவ முடியும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதுவரை நாடு முழுக்க 12 முதல் 14 வயதுக்கு உட்பட்ட சிறார்கள் 50 லட்சம் பேருக்கு முதல் தவணை கொரோனா தடுப்பூசி போடப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. நோய் தொற்று பரவல் தடுப்பில் முக்கிய மைல்கல்லை எட்டியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அணு ஆயுத போரில் ரஷ்யா வெற்றி பெற முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாட்டோ தலைவர் ஜெம்ஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், தங்களது கூட்டணியில் உள்ள நாடுகளுக்கு ஏற்படும் எந்த அச்சுறுத்தலையும் எதிர்கொண்டு காப்பதற்கு தயார் நிலையில் இருப்பதாகவும் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவது தொடர்பாக ஆபத்தான முறையில் பொறுப்பற்று பேசுவதை ரஷ்யா நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். நாட்டோ நடந்து வரும் போரில் பங்கேற்கவில்லை என்ற போதிலும் உக்ரைனிற்கு ஆதரவளித்து வருவதாக கூறினார். உக்ரைனிற்கு அணு ஆயுதம், ரசாயன தாக்குதல் மூலமோ அச்சுறுத்தல் ஏற்பட்டால் கூடுதல் ஆதரவு அளிக்கவும் நாட்டோ அமைப்பு முடிவு செய்துள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரூஸ்டர் லைவை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.